கவரிங்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஏர் இண்டியா ஸ்டாஃப்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து சேலரிலாம் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டு இருந்தாங்க கொரோனானால. இப்போது அந்த சேலரி எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களாம். இதை தாண்டி ஏர் இண்டியா நிறுவனம் வேறு என்னவெல்லாம் பிளான் பண்ணுறாங்க, ஒட்டுமொத்தமாக டாடா கம்பெனியில் இருக்கக்கூடிய அந்த ஏர் சர்வீஸ், ஃப்ளைட் சர்வீஸுங்கிறது நெக்ஸ்ட்டு எப்படி போகுது அப்படின்னு பல விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெல்கம் டு காசு படம் வித் மீரா. இந்தியாவுடைய விமான சேவை இருந்துகிட்டு இருந்த ஏர் இண்டியா கம்பெனியை வாங்குறதுக்கு டாடா குழுமம் முயற்சி எடுத்தாங்க. கடந்த ஆண்டில் முயற்சி எடுத்து அது வந்து கம்ப்ளீட் ஆச்சு. இப்போது ரீசெண்டாக கடந்த ஜனவரி மாதத்தில் தான் இந்த டீல் கம்ப்ளீட் ஆச்சு. 18,000 கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க. இப்போது ஏர் இண்டியா கம்பெனிங்கிறது டாடா சன்ஸ் கீழே இருக்கக்கூடிய டாலஸ் குரூப்பு கீழே வருது. ரொம்ப நாளாகவே லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருந்துகிட்டு இருந்ததுனால தான் இந்த ஏர் இண்டியா நிறுவனத்தை பிரைவேட்டுக்கு விற்றலாம் அப்படின்னு மத்திய அரசு முடிவு பண்ணாங்க. அந்த வகையில் திருப்பி ஏர் இண்டியா டாடா குழுமத்துக்கே போச்சு. டாடா கிட்டேருந்து வந்துச்சு, டாடா கிட்டே போயிடுச்சு. அதனால் எல்லாருக்குமே சந்தோஷம். ஓகே, இப்போ என்னென்னா ஏர் இண்டியா கம்பெனி ஏற்கனவே நஷ்டத்தில் ஓடிட்டு இருந்த ஒரு கம்பெனி. அந்த நஷ்டத்தில் ஓடிட்டு இருந்த கம்பெனியை தான் திருப்பி டாடா சன்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. வாங்குற டைம்லேயும் கோவிட்னால ஃப்ளைட் சர்வீஸ்லாம் வந்து ஹால்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ பிஸ்னஸ்ங்கிறது பெருசாக இல்லை. அதனால நிறைய ஊழியர்களுக்கு சம்பளத்தில் பிடித்தம் செய்யப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்களுக்கு வந்து பிடித்தம் செஞ்சாங்க. இது ஏர் இண்டியா மட்டும் செய்யலை, நிறைய நிறுவனங்கள் இது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஏர் இண்டியா விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவங்களும் வந்து பிடித்தம் செஞ்சாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்ன பிளான் பண்ணியிருக்காங்களா, செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து இதுக்கு முன்னாடி கோவிட் சுச்சுவேஷனுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு சம்பளத்தை கொடுத்துட்டு இருந்தாங்களோ அந்த சம்பளத்தை மறுபடியும் ரிவைஸ் பண்ண போகிறோம். இந்த கம்மி பண்ணி பிடிச்சாங்கல்ல, டிடெக்ஷன் பண்ணாங்கல்ல, அந்த டிடெக்ஷன்லாம் இனிமேல் இருக்காது அப்படின்னு ஏர் இண்டியா கம்பெனி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து ஏர் இண்டியா ஊழியர்களுக்கு அதில் பணியாற்றக்கூடிய எல்லாருக்குமே இந்த ஒரு சிறப்பான நல்ல செய்தி போய் சேருது. அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து கோவிட் சுச்சுவேஷனுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு ஒவ்வொரு ஊழியர்களும் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்களோ அதே சேலரியை திருப்பி கொடுக்கணும். இனிமேல் வந்து கம்மி பண்ணக்கூடாது, சம்பளத்தில் பிடித்தம் செய்யக்கூடாது அப்படின்னு ஏர் இண்டியா குழுமம் முடிவு பண்ணியிருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. இது வந்து கூடிய சீக்கிரம் அஃபிஷியலாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏர் இண்டியா ஊழியர்களுக்கான இந்த நல்ல செய்தி யார் சொல்லியிருக்காங்கன்னா, ஏர் இண்டியா நிறுவனத்துடைய சிஓவாக இருக்கிற கேம்பல் வில்சன் தான் சொல்லியிருக்காரு. கேம்பல் வில்சன் உங்களுக்கு தெரியும், நியூசிலாந்தை சேர்ந்தவர், சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் சிஓவாக இருந்தவர். இப்போது டாடா குழுமத்தில் இருக்கிற ஏர் இண்டியாவுக்கு சிஓவாக பொறுப்பேற்றிருக்காரு. பல முக்கியமான முடிவுகள் எல்லாம் அவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இவருடைய தலைமையில் தான் எல்லாருமே உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏர் இண்டியா பற்றி பேசிட்டு இருக்கும்போது இன்னும் சில விஷயங்களையும் நம்ம கவர் பண்ண வேண்டியிருக்கு. ஒட்டுமொத்தமாக டாடா குரூப்பு கீழே இருக்கக்கூடிய ஏர்லைன் சர்வீஸ்னு பார்த்தீங்கன்னா 3 இருக்குது. ஒன்று ஏர் இண்டியா, இன்னொன்று ஏர் ஏஷியா, மூணாவது இருக்கிறது ஏர் விஸ்தாரா. இந்த 3 விமான சேவைகளையும் சேர்த்து இவங்களுடைய மார்க்கெட் ஷேர், கம்பைன்டு மார்க்கெட் ஷேர்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 23.4% இருக்குது. இந்த 23.4% கம்பைன்டு மார்க்கெட் ஷேரில் யாரெல்லாம் அதிகமாக வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏர் இண்டியா 8.4% வச்சுருக்காங்க, ஏர் ஏஷியா 4.6 வச்சுருக்காங்க, விஸ்தாரா 10.4% வச்சுருக்காங்க. இதில் ஏர் இண்டியாவுடைய என்டையர் ஈக்விட்டியுமே டாடா கிட்ட தான் இருக்குது, டாடா சன்ஸ் கீழே வருது. இதில் ஏர் விஸ்தாரா பார்த்தோம்னா 51% டாட்டாவுடைய ஷேர் இருக்குது, மீதி 49% வந்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் வச்சுருக்காங்க. இதில் ஏர் ஏஷியா பார்த்தீங்கன்னா 83.67% ஸ்டேக்கை டாடா குரூப் தான் வச்சுருக்காங்க. மீதி இருக்கிற 16.33% ஸ்டேக்கை ஏர் ஏஷியா இன்வெஸ்ட்மெண்ட் லிமிடெட் வச்சுருக்காங்க. இது மலேசியாவுடைய அந்த ஏர் ஏஷியா கம்பெனியுடைய ஒரு குரூப். இப்போது ஏர் ஏஷியா கம்பெனியுடைய அந்த பேலன்ஸ் ஸ்டேக் இருக்குல்ல, அதாவது 16.33% இருக்குல்ல, அதையும் வந்து நாமளே வாங்கலாம்னு டாடா குழுமம் முயற்சி எடுத்தாங்க. அந்த முயற்சி வந்து ஆல்மோஸ்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஏன்னா காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அதுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இது ஜூன் மாதத்துல நடந்துருச்சு. இதில் ஏர் ஏஷியாங்கிறது ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸ். அந்த ஏர் ஏஷியாவில் ஏர் ஏஷியா இந்தியாங்கிற போர்ஷன் இருக்குல்ல, அதை மட்டும்தான் வந்து டாடா குரூப் வாங்குறாங்க, கம்ப்ளீட்டாக வாங்க போகிறாங்க. வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னா, அதை வந்து ஏர் இண்டியா கூட இணைக்க போகிறாங்க. ஏர் இண்டியா கூட இணைச்சி 2 விமான சேவை, ஒன்று வந்து ஏர் ஏஷியா இந்தியா அண்ட் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ரன் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் அடிஷ்னலாக இப்போ வெளியாகக்கூடிய தகவல் என்னென்னா, ஏர் ஏஷியா இந்தியா கம்பெனி இருக்குல்ல, அந்த கம்பெனி 2600 கோடி ரூபா லாஸில் இருக்குது, நஷ்டத்தில் இருக்குது. ஸோ இவங்க 2 கம்பெனி ஒன்றா இணைக்கும் பொழுது ஏர் ஏஷியா கம்பெனிக்கு உள்ள அந்த லாஸை பேலன்ஸ் ஷீட்டில் சேர்ப்பாங்களா சேர்க்க மாட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா இந்த 2600 கோடி ரூபா லாஸை வந்து அவங்க ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனியுடைய கம்ப்ளீட் ஸ்டாக்கை தான் நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்னு அக்வேர் பண்ணும்பொழுது நெக்ஸ்ட் இயர் அவங்க ப்ராஃபிட் பார்த்தாலும், ஏர் ஏஷியா கம்பெனி ப்ராஃபிட் பார்த்தா கூட அதுக்காக டேக்ஸ்லேருந்து எக்ஸப்ஷன் கிடைக்கும் டாடா குழுமத்துக்கு. அதனால் இந்த 2600 கோடி ரூபாயை அவங்க ரைட் ஆஃப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. ஆனால் 2600 கோடியை ரைட் ஆஃப் பண்ண போகிறாங்களா இல்லையாங்கிறத பற்றி டாடா குழுமத்தில் இந்த தகவலும் வரல. பட் ரைட் ஆஃப் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனியை வாங்கும்பொழுது அந்த லாஸை ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் இயர் இவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்பொழுது அந்த ப்ராஃபிட்டுக்கான டேக்ஸை கட்ட வேண்டியதில்லை, டேக்ஸ் இருந்து எக்ஸப்ஷன் கிடைக்குங்கிறதுனால இதை அவங்க செய்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏர் ஏஷியா இந்தியா அண்ட் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பெஸ்ட்டாக லோ காஸ்ட் சர்வீஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு தான் டாடா குழுமம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் காவேரி பிஸ்னஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ ஸோ மச்.